வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வேர்ல்பூலில் IMPRO ப்ளஸ் 305 இந்த ஃப்ரிட்ஜோட கலர் அப்படிங்கிறப்ப இது வந்து உங்களுக்கு அல்பா சில்வர். இந்த மாடலோட கெப்பாசிட்டி அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து 280 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ரொம்ப சூட் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு பெரிய ஜாயின்ட் ஃபேமிலி, வளரக்கூடிய ஃபேமிலி, எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி கெஸ்ட்டு வருவாங்க, இல்லை நான் வீட்டில் சின்னமாக ஒரு பலசர கடை வச்சுருக்கேன், இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சுருக்கேன், அவங்களுக்கு இந்த மாடல் வந்து உண்மையிலே சூப்பரான மாடல். இந்த மாடல் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ டீஃப்ராஸ்ட். நீங்கள் வந்து மேனுவலாக டீஃப்ராஸ்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அப்படிங்கிறப்ப இது ஆட்டோ டீஃப்ராஸ்ட் அப்படிங்கிறப்ப இது என்னாகும் அப்படின்னா, உங்களுக்கு 8 மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட லேயருக்கு மேலே இதில் படிய விடாது. அதுக்கு ஒரு சிம்பிள் அப்படின்னா, இந்த உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு சிம்பிள் இருக்கும். இந்த லெவலுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஐஸ் ஃபார்ம் ஆக விடாது. அப்போ இந்த இடத்துல ஒரு லேயர் மட்டும் இருக்கும். ஏன் இந்த லேயர் இருக்குது அப்படின்னா, இந்த லேயர் இருந்தால் தான் ஓரளவுக்கு கூலிங் இறங்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ டீஃப்ராஸ்ட். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூலிங் எப்படி நீங்கள் செட் பண்ணுறது அப்படின்னா, இதை பொறுத்த வரைக்கும் 4-in-1 மோட்ஸ் அப்படிம்பாங்க. 4-in-1 மோட்ஸ் அப்படிங்கிறப்ப இது என்னென்னா, நான் ரெகுலராக நிறைய திங்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்ரிடே இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நான் உள்ளே வந்து ஐஸ் கூப்பில் வந்து நான் வாட்டரை ஊற்றி வச்சுருக்கேன், எனக்கு குயிக்காக ஐஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஐஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எனக்கு வந்து இப்போ தான் உடனே நான் திங்ஸை பூரா லோட் பண்ணியிருக்கேன், ஓரளவு எனக்கு ஃபாஸ்ட்டாக இது ஃபுல்லாக கூலிங் ஆகணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் குயிக் சில்லை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என் இதில் உள்ள திங்ஸ் கம்மியாக இருக்குது, நான் திடீர்னு ஊருக்கு போகிறேன், ஓரளவுக்கு திங்ஸ் இருக்குது, ஆனால் நார்மலான பவர் சேவிங் வேணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் பவர் சேவை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ எது தேவையோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ டீஃப்ராஸ்ட்டுங்கிறப்ப கஸ்டமருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதுக்கடுத்து இதை வந்து உங்களுக்கு 4 பார்ட்டாக பிடிப்போம். இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஃப்ரீசர் அப்படிங்கிறப்ப இதில் என்னென்னா நான்வெஜ்ஜு, அதே மாதிரி உங்களுக்கு ஐஸ்கிரீமு, சாக்லேட், அதே மாதிரி ஒரு சில ட்ரை ஃபுட்ஸு, அதே மாதிரி ஒரு சில தானியங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியான தானியங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் வந்து இதில் எப்பயுமே நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் வைக்காமல் எப்பயுமே உங்களுக்கு குவாலிட்டியான டப்பர் வேரில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது வந்து நல்லா 100% கூலிங் இருக்கும். அதுக்கடுத்து இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, மோர் பாக்கெட் அப்படிங்கிறப்ப இது சில்லர் ட்ரேயில் நீங்கள் வச்சுக்கலாம். சில்லர் ட்ரேயோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் உள்ளே வச்சுட்டு நீங்கள் நார்மலாக நீங்கள் இழுக்கிறப்ப என்ன ஆகும்னா, இது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஸ்லோப் ஆகிறப்ப நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப பால் பாக்கெட்டு, மோர் பாக்கெட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் மாவு பாத்திரங்கள், மிஞ்சி போன சட்னி, கிரேவி, சின்ன சின்ன பவுல்ஸில் வச்சுருக்கிறது எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். சப்போஸ் எனக்கு பெரிய பாத்திரங்களாக இருக்குது அப்படின்னா இது எல்லாமே குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப்பாக மாற்றிக்கலாம். சின்ன சின்ன பாத்திரங்கள் அப்படின்னா அந்தந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே நீங்கள் அடுக்கிக்கலாம். அதுக்கடுத்து இப்போ வெஜிடபிள் ட்ரேலாம் பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் வர்றப்ப இதுக்கு முன்னாடி இதே மாதிரி மெட்டீரியல் ஃபைபரில் கொடுத்துருப்பாங்க, அது சில நேரம் தாங்காது. இப்போ என்னென்னா இதையும் கிளாஸில் கொடுத்துருக்கனால இதையும் கூட நீங்கள் வந்து இது மேலேயும் நீங்கள் திங்ஸை வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இதில் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மாய்ச்சர் கண்ட்ரோல்னு கொடுத்துருப்போம். இப்போ வெஜிடபிள்ஸோ அல்லது ஃப்ரூட்ஸோ நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா சில நேரங்கள் ஆனோன்னே கொஞ்சம் ஒரு வகையான ஒவ்வொரு ஃப்ரூட்ஸோ ஒவ்வொரு வெஜிடபிளுக்கு தகுந்த மாதிரி சுமல் இருக்கும், அது உள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த மாய்ச்சல் கண்ட்ரோல் மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரப்போ இதுக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ் அதிகம் இருக்கும். அதுக்கடுத்து இதில் மெயினாக ஹைலைட்டாக சொல்லக்கூடியது உங்களுக்கு கார்டன் ஃப்ரெஷ் அப்படிங்கிறப்போ. அப்படின்னா என்ன, இந்த வெஜிடபிள் ட்ரை கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோடெக் அப்படிங்கிற கோட்டிங் கொடுத்துருப்போம். அப்படிங்கிறப்ப நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறப்ப என்ன ஃப்ரெஷ்ஷோ அதே இருக்கும். அதுக்காக நான் மார்க்கெட்டிலேருந்து வாங்கிட்டு வந்ததை அப்படியே லோட் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. நீங்கள் மார்க்கெட்லேயே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு தடவை தண்ணியில் லேசாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் அப்படியே ஒரு தடவை பரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே லோட் பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா இந்த கீரைகள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, காய்கறிகள்லாம் அப்படியே பாக்கெட்டில் முடிச்சு போட்டு வைப்பாங்க. அப்படி முடிச்சு போடாமல் கொஞ்சம் கேப் விட்டு வைங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு 2 லிட்ரு, 1 லிட்ரு, அதாவது வாட்டர் கேனு, அதேமாதிரி ஜூஸு, அதேமாதிரி கலர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீமு, கேக்கு, ப்ரெட்டு, ஸ்லைஸு, அந்த மாதிரி இது சாக்லேட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து எக்கு வச்சுக்கலாம், லெமன் வச்சுக்கலாம். அப்படிங்கிறப்ப நமக்கு எந்த அளவுக்கு நம்ம ரெகுலராக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாடலோட ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இது 3 ஸ்டாரு. பவர் கன்சப்ஷன் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஃபுல் டே யூஸ் பண்ணிங்கன்னா 0.6 அந்தளவு தான் வரும். அதுக்கடுத்து இதை பொறுத்த வரைக்கும் இன்சுலேட்டடு
கேப்லரி டெக்னாலஜி அப்படிங்கிறப்ப கரண்ட்டே கட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் டோரை ஓப்பன் பண்ணாத பட்சத்தில் குறைந்தபட்சம் உங்களுக்கு 10 மணி நேரம், அதாவது 10 ஹவர்ஸ் வந்து அப்படியே கூலிங்காக இருக்கும். அதுக்காக நான் டோரை ஓப்பன் பண்ணி வச்சேன்னா அந்த அளவுக்கு கூலிங் இருக்குமானா இல்லை, ப்ராப்பராக மூடி வச்சுருந்தேன். அதுக்கடுத்து இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நீங்கள் வீட்டில் வந்து இன்வெர்ட்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்வெர்ட்டரில் கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வாரண்ட்டி அப்படிங்கிறப்ப 10 வருஷம் வாரண்ட்டி வரும், ஃபுல் வாரண்ட்டி 1 இயர். அதுக்கடுத்து இந்த வேர்ல்பூல் அப்படின்னாவே என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஒரு நீர் சுழற்சி. நீர் சுழற்சிங்கிறப்ப இதோட வேகத்துக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிறப்ப வேர்ல்பூலை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாக கூலிங் கிடைக்கும். இதை வந்து ஐஸ் மேஜிக்குன்னு கூட சொல்லுவோம். இன்றைக்கி இதுக்கு ஒரு கால்குலேஷனே இருக்குது. வேர்ல்டில் உங்களுக்கு ஒவ்வொரு 7வது செகண்ட்லேயும் ஒரு ப்ராடக்ட் வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ் விற்கிது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கு என்ன காரணம்னா, கஸ்டமர் மத்தியில் இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா ரீச் ஆகி நல்ல அளவுக்கு கஸ்டமருக்கு வந்து உதவியாக இருக்கிறதுனால இந்த ப்ராடக்டை பெஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்னு மனசார எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.